ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் க்ரீன்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் மழை காலத்தில் அழுகாமல் எப்படி காப்பாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ கொரியாண்டர் லீவ்ஸ், கறி லீவ்ஸ்லாம் எடுத்திருக்கேன். அதை நல்லா காய வச்சுக்கிறேன். இப்போ ஒரு ஜூட் பேக் எடுத்து அதை வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம காஞ்ச அந்த லீவ்ஸ் எல்லாம் வச்சு இன்னொரு ஜூட் பேக் வச்சு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். டிப் 2, இப்போ க்ரீன் சில்லிஸ் எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே இருக்க ஸ்டெம் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு அதை நல்லா ட்ரை பண்ணி வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். அதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். 1 வீக் இது கெட்டு போகாது. டிப் 3, தேங்காயில் உப்பு தடவி வச்சா கெடாமல் இருக்கும் 1 வீக்குக்கு. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். டிப் 4, நம்ம கட்டர் பேடில் லெமன் வச்சு ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்தோம்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். டிப் 5, இப்போ சிசர் ஏதாவது வெட்டாமல் இருந்துச்சுன்னா அதை நல்லா கிளாஸில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதை நல்லா கட் பண்ண. தேங்க்யூ.